நடுத்தர வயதுடையோர் எல்லோரும் உடல் ரீதியாகவும் மற்றும் மன ரீதியாகவும் வாழ்வில் நிறைய நிகழ்வுகளை கடந்தே வந்திருப்பார்கள். அந்த உடல் ரீதியான நிகழ்வுகளில் ஒன்றுதான் விக்கல். விக்கல் எடுக்கும் சமயத்தில் நாம் எப்படியாவது விக்கலை நிறுத்த வேண்டும் என பிரயத்தனம் செய்வதும் அதனால் அடையும் மன உளைச்சல்களும் மிக அதிகம்தான். சில நிமிடங்களே நீடிக்கும் விக்கல் நீங்குவதற்குள் நம்மை ஒரு பாடுபடுத்திவிடும் என்பதில் ஐயமில்லை. எமது உடலில் சாதாரணமாக நடைபெறும் சுவாச நிகழ்வு சில நேரங்களில் குழப்பமடையும். நம்முடைய மூச்சுக்காற்று மூச்சு குழாய்கள் வழியே உடலில் பரவும் போது உடலில் வயிற்றுக்கும் நெஞ்சுக்கும் இடையே உள்ள தசைகள் திடீரென தானாக சுருங்கி விரியும் தன்மையை அடையும் போது அதன் காரணமாக விக்கல் ஏற்படுகிறது. தசைகள் தானாக சுருங்க நாம் அறியாத காரணங்கள் பல இருந்தாலும் பொதுவாக இடைவிடாத விக்கல் இருந்தால் மட்டுமே நாம் அதை ஆராய வேண்டும். மாறாக விக்கல் சாதாரணமாக சில நிமிடங்களில் நின்றுவிடும் அல்லது நாம் விக்கலை நிறுத்த கெடுக்கும் முயற்சிகளின் விளைவால் விக்கல் நின்றுவிடும். நீண்ட நேரம் தொடரும் விக்கலால் களைப்பு மற்றும் உணவில் நாட்டமின்மை போன்ற விளைவுகள் ஏற்படக்கூடும். வேகமாக உணவை சாப்பிடுவது, மிக சூடாக சாப்பிடுவது, தேவையான அளவுக்கு தண்ணீர் அருந்தாதது போன்றவை விக்கலுக்கு முக்கிய காரணங்கள். வலி நிவாரணி மாத்திரைகள், ஸ்டீராய்டு மாத்திரைகளை சாப்பிட்டாலும் விக்கல் வரும். மேலும் இரைப்பையில் அல்சர் இருக்கும் போது, சிறுநீரகம் பழுதாகி இரத்தத்தில் யூரியா அளவு அதிகரிக்கும் போது விக்கல் வரும். உதரவிதானத்தில் நோய் தொற்று, கல்லீரல் கோளாறு, நுரையீரல் நோய் தொற்று, குடல் அடைப்பு, மூளைக்காய்ச்சல், கணைய அழற்சி, பெரனிக் நரம்புவாதம் போன்றவற்றாலும் விக்கல் வரும். இப்படியாக அவ்வப்போது வந்து தொல்லை தரும் விக்கலை நிறுத்துவதற்கு சில வழிகளும் உள்ளன. மூச்சை நன்றாக உள்ளிழுத்து 20 எண்ணும் வரை மூச்சை வெளியில் விடாமல் வைத்து பின்பு மூச்சை வெளியில் விட வேண்டும். இப்படி 5 முறை செய்தால் விக்கல் நின்றுவிடும். வேகமாக ஒரு குவளை குளிர்ந்த தண்ணீர் குடித்தால் விக்கல் நின்றுவிடும். ஒரு தேக்கரண்டி சர்க்கரையை நாக்கில் வைத்து அதை தானாக கரைய விட்டால் விக்கல் நிற்கும். ஏதேனும் ஒரு வகையில் தும்மலை உண்டாக்கினால் விக்கல் நிற்கும். அடுத்த வழி, ஒரு காகித பைக்குள் மூச்சை விடுங்கள். பிறகு அந்த காற்றையே மீண்டும் சுவாசியுங்கள். இவ்வாறு 20 முறை செய்தால் இரத்தத்தில் கார்பனீராக்சைடு அதிகரித்து விக்கல் நின்றுவிடும். அடிக்கடி விக்கல் ஏற்பட்டாலோ 2 நாட்களுக்கு மேல் விக்கல் நீடித்தாலோ மருத்துவரை ஆலோசிப்பது நல்லது. ஆனால் சில நிமிடங்கள் நீடிக்கும் விக்கலுக்கே நாம் பயந்து போகிறோம். அமெரிக்காவில் சார்லஸ் ஆஸ்பான் என்பவர் 68 ஆண்டுகளுக்கு தொடர்ந்து விக்கல் எடுத்து கின்னஸ் ரெக்கார்ட் செய்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.